อันน่ะอาปมทิ้งดาวไปยังนึกยังนึกจะกูดทราบยูยูยังไงยาที่ป้าดิคันน่ะวะสิโนวันนั้นคุณมุริกลาปัดจะอาดิคปอติที่เอข้ามาขึ้นยังปุ่ยลล่าเพศอะไรอาวะกอลันเดมาดเรยยังนึกอิลล่าที่วิปปราลล่าอาวะมังก์คนนั้นน่ะล่ะตั้งกูมุริยาเดอาวันได้ยังมุ้ยซีร์น่ะปุ่ยลล่าเพศอะไรมั้งป้าปัดจะนั่งงาอาณาดิกันนั่นเลยวันกุศลจ้าอินดามอร์ตูรถตุกเลยปุ่ยอันนั่นล่ะมันสิอาณาวันกิตาอันนั่นล่ะมันสิไม่ล่ะเฮ้ยยังไงกันนั่นมันสิล่ะเดี๋ยวน่ะชุดชุดไปปอร์นี่ทิ้งกันเลยวายวายตาทีน่าเลววายร์วายตัวนั้นสั่งว่างกันคุณวายร์ปอร์นันติกาตัวเวลาคุณบอลรักปุ่นเนี่ยนะอันนั้นคุณมาตุ้มมือว่าล่ะอาปนจุดปอร์นะอันนั้นคุณแม่ล่ะเพศล่ะขัดที่ชัดนี่เวรนะนั่งก็แก่ตาเวนเดอร์ดีเวรก็ดีอัลลีปอร์นะอันนั้นคุณแม่ล่ะเวลล่ะกระดาษล่ะตันนี่อุตระแก่ตาอีดังชัดนี่งี้ละอาปุ่นยังน่ะวันกินกันแม่ล่ะว่ารำยันนะนั่งกันเลยยี่ห้อวินิ่งกล่าวเราโอนนายดิ่งเลยยะน้าอาณาเจนนั่นปอยันนึกถึงขัดเย้าชิกุตติยาร์นิ่งกล่าวยันน่ะมาดีอยู่ไว้สิปุ่นน์ตานียาบายมันลามรักรึกเกเวลีมารีรักรึกยูเวรานิ่งกล่าวหินน่ะมารีมันชินได้ยาอูร์กเทวะพวกเราล่ะวีดกับเทวะนั่นน่ะตานีตัลชิวติกาเฮ้ไปวีน่ะตะกร้าร์ปนนาดิ่งกล่าวข้ามาขึ้นนั่นล่ะปุ่นน์มูลัมพบุตรัมปัตรตามารีเวรีวีคัมรัตตาปานดูราชปลาบีนารัมบุชลันดีอะไรอาปุ๊กากายวลีปุ๊กการเดือดเวรปุ๊กันดักันได้ดัตติลารีปุ๊อาดานาลวรุ่มตัดีปุ๊สอบปนัสกัลิดัมอิปปีน่าลาเอริสก์เมียร์ปัตตาสักลาโรคังกลิ่งกุนับปัดตั้ยันน่ะวิตตาอินดาวัตตาอัตติลายาร์ดายริกรายังกับพ่อยันก็สมมาว่าเพื่อนวิจารีน่าสาธารณะมันีอิลล่ะดามาสิลามันีจูจูจูจูไปที่เรียาปัลลีวลีปัลลีกีวลีน่ะนี่เอ๋ยทุดิกรายวีทเลสเซลล์มาวัลกรียาอาดีลังกียายันก็ตาปัลลีวลีปัลลีวลียาเองก้าขัดเองฮ่าเย็นนี้ยังไงมาถึงที่วันเดียวกันนะปอดเราปวดที่อิปปุริโคลปุ่ดเองยังไงวันนี้กินตาผลไม้กันนะผลก็มุ่งได้อาดูมาดีน้ำพัลลีอาวัลกิดิมุ่งด้วยอาดูมาแล้วเวทีเช็ดตาปวดกันตาทีรีดิ้งกันนี่เอามาทีรีเองคุณเชยน้ำมาเดวราชกันตาสาระเองก้าชราบาร์สโอมบ์อาวันกินตาไปยนี่โอร์เบมานี่นี่โอร์มอลล์มารีนี่โอร์มูริชวิกินเนคันตาเมนิกิทิตเต้พัลวัลีสรีอาปุ่ดอ่ะยังปุ่ดีปอลเลอร์โอร์อาระกูดปังอาดีกิตรกันแล้วอันเด็กกีเล่บุลิงดูนี่เอ็นน่ะปนระเจ้าน้องพัลตัวละเกะปลีสรีอาปุ่นสรีวิบันเดอร์จ้าบันเดตเอ้น้ำมาขัดสักลาโรคนิวารเนทีอาดิชิตุปโอสุบัยอาย่าข้าสบายนี่ปาร์ตี้กัลตีบุเร่บายาอิมเซ่อะไรเร่ข้ามาชี้อาเอ็นน่ะไว้ตัวลีลังสรีอาปุ่นใช่คนจีควอรันจีร์กันอันนั้นสรีอากันข้าวลาปนระเดนั่นล่ะมรดาตระยามบ้ากัดกันเลยจ้าอันดารักตาบีจ้าใส่เล็ตโตโอร์นาลุสุดที่เอ็ดตัวไปสรีงะอินดังะอีดีอุ่นดีเลยปวดรึไงบายดีเรียะอีดีวันนี้เอวเลสเซนดร์กงเนรีย์เซนดร์กงอพอพอแบงก์ละขัดจิตตามาระยลลาทุกคนขานักรึกดับไปวันนั้นน้าพัลลัตตะวะขัดจิตนะบัดุลสุลลามะมันปีกเตะวะระยามะยดิกาเอปุริวายะขัดจิตไวตะขัดจิตปนัสเซชักระอะเดยังกันเลี้ยงตุกันยันดีก็มาดิยังบุตรตัวนี้นั่งดูบ่ได้นี่วันที่วันเดียวกันดูกันนั่งนั่งดูบ่ได้ว่าดิปาร์วาลมาอูร์ดามันเดือดตั้มบีคาลตั้มบีแม่มายามารมากีดปูอะไรกันตัวตุ่ยกีราปะฮักปุตรีก็พอนุปักกับมักตุนี้ยารีลล่าวีตุนี้ยารีลล่าปูร์วันที่ปาตุกุรุษาคุณนี่มาคุณตั้มบีอพอนี่วุ่นเลยไปคิดอะไรนั่นกันสิกะนายพ่อวันดระสรีตั้มบีไปวันเดียนิรตรานิรตราวันเดียร์อะไรกันล่ะนี่โยวันเดียนิรตรายันกวันเดียไปนะวันนี้เป็นหน้าแหวนวันเดียปาร์เริดาวาร์กเพื่อนสาวชิคนนั้นเป็นน้าเนี่ยยันน้าวะวันนี้เอ๋วลักวังน้ามาดิเพื่อนสระนี่นะเฮ้ยปาร์ติดรึกันยังไงนะโย่ยารักเลยพอลล่าดับไลด์ไปยันน้ามาพูชีกันระยูว่ายารักเลยนะน้าเนี่ยยารักกิตปอร์ระเฮ้ยปุระมาวันนี้วาร์กคุณกันนั่นปาร์วาลล่ะอันนั้นเป็นเจ้าหน้ามีเรื่องมาทําอีดีน่าล่ะเลยอัปปะน้าพอลิสเลยคัมเพลนปนไปวันนี้แกยันเพื่อนกาลีพอลิสิกไปส่งเลยทั้งบีน้ากูรู้กูพูดสิผมเปล่าขลาบันดุรกเองก็หัวตาบําบุปนรีเอ้ยที่นี่อายมาปะอามาวิเชียนสิริอามาเพื่อนสาวดิ่งเอน้าวีน่าวุ่นบกปอร์นไม่ละอาดูอันดับวีทเล่โอร์ปนเน่ประสาทอะไรเดินเล็กตูดจิตรึเก้อาสปัตรึคุณดูปนน์วันเดียวน้ามานิ่งกันละสั่งเงาอ่ะปรีอาตั้มบีเดี๋ยวโมเดลเลียสั่งเรื่องกูกราดาน้าเนี่ยบันดีกูตุรปนเน่อาบัดเนี่ยเราตั้งเลยยันน้าปนร้านเนี่ยปรีละมาตบปนเอ็นสิกาดิ่วันเดียวนะวันเดียวนะนนท์กัดเนี่ยสิกรวามาอะไรเด้อ
யோ உனக்கு ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு குழந்தையா? என்ன நீ? இல்லம்மா அம்மாடி, காளி தம்பி கல்யாணம் ஆகாத புள்ள. எனக்கு ஒத்தாசை பண்ண வந்துச்சு. இந்த தாய் இத வச்சு வேண்டாம்மா, நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு உதவும். நான் வரேன். என்னங்க என்னங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ஆபத்து அவசரம் அதான் இப்படி. பரவாயில்ல, சொந்த பொண்டாட்டிக்கு பிரசவம் மாதிரி துடிச்சு போயிட்டீங்க. உண்மையான உறவு சேர்வங்க இப்படித்தான் இருக்கணும். நீங்க டாக்டரா? இல்ல நர்ஸ். கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரின்னு சொல்லுவாங்களே, அப்படி நீங்க வந்துட்டீங்க. கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. ஒண்ணு இல்ல, வண்டியில இருந்து எல்லாத்தையும் எப்படி இறக்குனீங்களோ அதே மாதிரி மரியாதையா எல்லாத்தையும் ஏத்துங்க. அவ்வளவுதானே, இப்ப பாருங்க. எவன் சொன்னது இந்த வீட்டை வாடகைக்கு விடுறதா? என்ன விளையாடுறியா? இந்த அம்மா கிட்ட பணம் வாங்கிட்டு இல்ல என்ன என்ன அர்த்தம்? காளி தம்பி, நீ சொல்றது மாதிரி நான் யாருகிட்டயும் பணம் வாங்கல. ஏமா, என்கிட்ட பணம் கொடுத்த? இல்லங்க, இவர் இல்ல, அவர் வேற ஆளு. அந்த ஆளு எப்படி இருப்பா? அவர் கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, கொஞ்சம் குண்டா இருப்பாரு, நடுத்தர வயசு. யார் அவன்? இவங்க சொல்றத பார்த்தா அந்த கோவிந்தராயன் பையன் மாதிரி தான் தெரியுது. அவன் தான் இந்த மாதிரி திருமணம் எல்லாம் பண்றவன். ஐயோ, 300 ரூபாய் சொல்லையா போச்சா? என் மக கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசாச்சு, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு எங்கே போயிடாதுமா? ஐயா, அந்த காசு எப்ப வருதோ அப்ப வரட்டும். அந்த ஏமாத்துக்கார பயல நம்பி நாங்க நடுத்தரோட நிக்கிறோமே, இது பொல்லாத பைய ஊரா இருக்கும் போல இருக்கு ஐயா. ஏமா, அப்படி எல்லாம் பேசாதுங்க. எவனா ஒரு அயோக்கியனை வச்சு இந்த ஊரையே தப்பா பேசுறீங்களா? உங்களுக்கு வீடு பார்த்து கொடுக்கணும் அவ்வளவுதானே? அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க. டேய், நம்ம ஊர்ல வாடகைக்கு வேற ஏதாவது வீடு இருக்காடா? வாடகைக்கு வீடு நம்ம ஊர்ல ஏதுனே? ஒண்ணு செஞ்ச எப்படி, நம்ம ஆப்பா கடை பக்கத்துல ஒரு வீடு இருக்க, அதான் எப்பவும் பூட்டி கிடக்குமே, அந்த வீட்டையே உங்களுக்கு முடிச்சுட்டா? நான் சொன்னது செய்யுங்க, அவ்வளவுதான். இல்ல அண்ணே, நான் எதுக்கு சொல்றேன்? எதுக்கு சொல்ல வேணாம். அம்மா, பசங்க கூட போங்க, ஒரு வீடு இருக்கு, எப்போ பூட்டி கிடக்கும், அது கொஞ்சம் அசுத்தமா இருக்கும், நீங்க சுத்தம் பண்ணிக்கணும். பரவாயில்லையா? சரிப்பா, தூக்கிட்டு வாங்கடா. நீ வந்துகிட்டு இருக்கியா? ஏன் இப்படி அலையறீங்க? அடே, காளியா, வாப்பா வா வா உட்காரு. என்ன கூட தவளும் உரிமையும் மட்டும் வந்திருக்குது, இந்த ஜால்ராவையும் ஒத்து உதறையும் காணுமே. நேற்று ராத்திரி 2 புலி சாப்பிட்டாச்சு, மேல ஜொய் போயாச்சு. அதான் வல்ல வல்ல, இந்த சுயாமியானுக்கு தான் ஒரு மருந்தை கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்கிறேன். ஏ சுபையா, ஐயா, நம்ம காளி என்னன்னுக்கு பட்டு ஸ்பெஷலா டபுள் ஸ்ட்ராங்கா டிகிரி டீ ஒண்ணு போட்டு கொடு. கூட வந்திருக்குதுங்களே அதுங்களுக்கு பால் கம்மி, டிகாக்ஷன் கம்மி, சக்கரை கம்மியா சின்ன கப்பல போட்டு கொடு. என்னடா முறைக்கிற, காளி என்ன முகத்துக்காக தான் கம்முன்னு இருக்கிறேன், இல்லைன்னா உங்களால எவன்டா சீந்து வா. அவங்கள திட்டாதுங்க, உரத்தப்படுவாங்க. ஆமா, டீ சாப்பிட்டா இறங்கிடும்ல? இறங்கிடுங்கிறீங்களா? அப்ப இறங்காம குப்புன்னு ஏற முடியா ஒரு டீ தரேன். ஏன்னா சுபையா, ஐயா, அண்ணனுக்கு அந்த ஏணி டீ அடிச்சு விடு. என்ன என்ன என்ன, உங்க பாருங்க பிராடு கோயின்சாமி போய் வரான். வீடு வாங்கி தரேன் சொல்லி கூட்டியிருந்த வீட ஜன்னல் வழியா காட்டி ஒரு பொண்ணு கிட்ட 300 ரூபாய் வாங்கினியா சொல்லு. 300 ரூபாயா வீடா? என்னையா சொல்ற? போய் சொல்லாத, நீ வாங்கலன்னா உன் பையில இவ்வளவு பணம் ஏதுரா? என் பாக்கெட்ல 1000 ரூபாய் இருக்கும், 2000 ரூபாய் இருக்கும். அதை கேட்க நீ யாரியா? நான் யாரா? ஏமாத்துனது யாரு? நீ தானே? ஆமா அண்ணே. பணம் எங்க வச்சிருக்கே? 25 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிட்டு டிவிய வச்சிருக்க. உள்ள போடா. தெரியல, வீடு வாடகை குடுக்கறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்தினியா? அதுக்காக இவன் இப்படி அடிச்சு கொல்லணுமா? நீ குடிச்சிருக்க, அவன குடிச்சிருக்கான், கண்டு பண்ண தெரியாம இப்படி அடிக்கிறியே. படாத இடத்துல பட்டு அவன் செத்து போயிட்டானா? நீ தான் ஜெயிலுக்கு போனோம். பாருங்க, உங்க பொண்ணு என்ன சொல்லுதுன்னு. பாவி, கட்டில வரவனே, நீ நல்லா இருப்பியா? நீ அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா? பொம்பளை ஏமாத்தி நடுத்தரோட நிக்க வச்சுட்டியடா? நீ நல்லா இருப்பியா? நாசமா போயிருவேன், அழிஞ்சு போயிடுவேன், உருப்படவே மாட்டேன். இவன நியாயமா கேட்ட ஒத்துக்கல, ரெண்டு போடு போட்ட ஒத்துக்கிட்டா. ஏய், அவங்க பணத்தை குடுறா. ஏமா,
25 ரூபாய் தண்ணி அடிச்சிட்டானா அடுத்த வாரம் கொடுத்துறவனா ஏண்டா கொடுத்துறேனே வா வாடா ஏம்மா நல்லதுக்கு காலமே இல்லம்மா உதவி செய்ய வந்தா பாராட்டவேண்டா நீங்களே சொல்லுங்க உங்க உதவி நாங்க கேட்டமா ஏன் சும்மா உதவி பண்ற உதவி பண்றது தொல்லை பண்ணிட்டு இருக்க இப்படி தான் முத முதல்ல ஒவ்வொருத்தனும் உதவி பண்றேன் வந்து நிப்பானுங்க அப்புறம் ஒட்டிக்கிட்ட நினைப்பானுங்க இத பாரியா உங்க உதவி ஒன்னு எங்களுக்கு தேவையில்லை எங்களை காப்பாத்திக்க எங்களுக்கு தெரியும் மறுபடியும் குடிச்சிட்டு வந்து இந்த வாசப்படியில் என்ன உன் மரியாதை கெட்டு போயிடும் வெளியே போயிடு ஏமா இது வரைக்கும் யாருமே என்ன அப்படி பேசினதே இல்ல அப்படி பேசுறவங்கள நான் விட்டதும் இல்ல எனக்கு கோபம் வராம இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான் ஏமா உங்க பொண்ணுக்கு நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாதா பெரிய நர்ஸ் ஜிமெயில் இல்லாத நர்ஸ் அவ சின்ன பிள்ளை ஏதோ தெரியாதனமா பேசிட்டா அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன் நீ எதையும் மனசுல வச்சுக்காத ராசா உனக்கு தெரிஞ்சு புருஷன் நடந்துக்கிறான் சந்தோஷப்படு அவன் பொண்டாட்டிக்கு தெரியாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான் புருஷனை சந்தோஷமா வச்சுக்கிறதா உண்மையான பொண்டாட்டிக்கு அழகு எவனாவது கேட்டா ஐயா முக்கியமான வேலையா இருக்கன்னு சொல்லு முதலாளி வர்ற தேர்தல்ல நம்ம தொகுதியில நீங்க நின்னே ஆகணும் தொகுதியில நின்றுட்டாலும் உடனே ஓட்டு உளுந்துருமே எல்லாம் கிளவிங்களா ஆயிட்டாளுங்க எல்லாத்த ஓட்டாங்க வர்றா புது ஓட்டு அனாத கிளவிங்க அறிவு கட்ட நாய அதான் நீ வேலைக்காரனா இருக்க நான் இப்ப விளைஞ்ச கிழங்கு கேக்குற நீ வெந்து நொந்து போனதை சொல்றிய அத சொல்றீங்களா அது ஊருக்கு புதுசுங்க நம்ம டவுன் ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸா வந்திருக்கு நான் நினைச்சது வெளியூரா தான் இருக்கும்னு ஏன்னா நம்ம ஊர்ல இவ்வளவு அழகிங்க கிடையாது ஆமா தனியா தான் இருக்காளா இல்ல அவங்க அம்மாவும் கூடவே இருக்காங்க அந்த பார்ட்டி எப்படி அடா அது கழுவிங்க அப்ப வசதியா போச்சு இறங்கு இந்த வண்டியை பிடிச்சுக்க சரி நான் போய் ஓட்டு கேன்வஸ் பண்ணிட்டு வரேன் சரி ஐயோ ஏன் கிழவி பார்த்து வரக்கூடாதான் ஒட்டுன்னு போயிட்டா ஒரு ஓட்டு போயிடும்ல அடிபட்டுருச்சா மருந்து போடுறீங்களா போடுங்க போடுங்க அர்த்தமா உங்களை ஆய்வுல அழகா இருக்க சொன்னா ஆஸ்பத்திரில இருந்து ஒரு ரூபாய் வெளியே வர மாட்டானே எல்லாம் உள்ளே படுத்துக்குவாங்களே ஆஸ்பத்திரில பெட் காலியா இருக்கா பார்த்து வண்டி ஓட்டுறது இல்ல பார்த்துதான் வண்டி ஓட்டேன் இந்த இடிபாடுகளுக்கு காரணமே நீதான் ஆமா அண்ணன் நடந்து இவ்வளவு அழகா உன்னை யார் ரோட்ல வர சொன்னா உன்னை பார்க்காம கிளவிய பாப்பான் அங்க இடிக்க வேண்டியது இங்க இடிச்சு விட்டேன் ஆமா சிறுங்காயமா பெருங்காயமா யோ பாத்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்க உனக்கு தெரிஞ்சு போச்சா ஆனா உன் பேச்சு நடத்தினா ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு ஐயய்யா என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டமா போ போ என்ன நல்லா புரிஞ்சுக்குவ கைவச மருந்தெல்லாம் வச்சிருக்க நடமாடும் வைத்தியசாலையவே வந்திருக்க போல இருக்கு வந்த விஷயத்த மறந்துட்டம் பாரு இந்தா புது செருப்பு வாங்கினா காலை கடிச்சு பிடிச்சி உங்கள் பொன்னான திருக்கரங்களினால் பஞ்சில் மருந்து வைத்து தடவினாலும் பரவாயில்லை வெறும் கையினால் தடவினாலும் பரவாயில்லை ஆனால் தடவ வேண்டும் யோ உன் செருப்புக்கு வாய் இருக்கு அது கடிச்சது என் செருப்புக்கு கையே இருக்கு அது அடிச்சிடும் செருப்பு எதுக்கு கையில அடி அடிக்கிற கைதான் அணைக்கும் பாம்புள்ள போயிட்டு இருக்குதுக்குள்ள யாரு இருக்குது ஒரு மாதிரியா இருக்க மயக்கமா இருக்கா விஷம் தலைக்கு ஏற மாதிரி இருக்கா கவலைப்படாத நான் விஷத்தெல்லாம் உறிஞ்சிட்டேன் என்ன பாம்பு கடிக்கவே இல்லை அப்போ
இந்த காயம் எப்படி பட்டுச்சு? அதோ அந்த கட்டை தான் குத்திருச்சு. சீ சீ, இதுக்காகவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்? என் போதை எல்லாம் இறங்கிச்சு. சரி சரி, ஈர துணியோட நிக்காத, காய்ச்சல் வந்துருப்போம். யோ, விட்டுறியா? சும்மா இருப்புள்ள, உசிர் போன வருமா? பொன்மணி பொன்மணிக்கு நானே உண்ணாத தேனே.
என் கண்மணி கண்மணி நானே பெண்ணாகி போ